दीदी आज केमती लागुची कहबो कंपनी रे काम करिकी बहुत बढ़िया लाज करनी कहबो बहुत भलो लागे भल लागिचे हां खूब भलो मुर्गी चोर अंडा चोर केमती लागुची लाज करना कहि की जा बहुत भलो एठी बंधु माइक रे नहीं बहुत भलो लागुची हां आपण माने आछो चाहते तो शीघ्र ओके ओके जो निजे फोटो दंदे आज केमती लागला बंधु एठी कैमरा देखि बंधु केमती लागला दे दे मु कोची बंधु हेलो हां हेलो आपण माने जानि छंती तमिलनाडु रे केमिति शुभश्री कंपनी रे केमिति हमर होची आयत पूजा कोनती जे दशहरा पूजा हम ओडिसा रे होची दशहरा पूजा कोनती सेई पूजा होची आज एठी पालन होची कोन जानि छ तापरे भी हमको काम करूचंती जबरदस्ती करके आउच एठी होची हमर होची सकाळे पूजा हुए लेकिन एठी 6टा रे पूजा करूचंती आज लागिला केमती काम करी आपण सुपरवाइजर रे कोन भाई किछि कहि पाना गुड कोचिंग मते इंचोड करचंती அக்கா சொல்லுங்க எனக்கு பேர் பார்த்தா எப்படி நல்லா நல்லா இல்ல சொல்லுங்க நல்லா இல்ல அங்க சொல்லுங்க जाली சரி சார் কিছু কোন দেখো মুখ্যমন্ত্রী যাও সন্দীரி انا கொஞ்சம் சொல்லுங்க எப்படி இருக்கா எப்படி இருக்க நல்லாவே இல்ல நீங்க எப்படி இருக்கா நான் சூப்பரா இருக்கா கொஞ்சம் ஸ்மைல் ओके ये तो शर्म से भाग रहा है क्या बोलेगा कंपनी का बारे में उसके बाद में तो बोलेंगे आज कंपनी में कैसा लग रहा है काम करके आज पूजा में बोलो कुछ बोलो शर्म मत कर कुछ भी बोलो तू मत कैसा लग रहा है आज कैसा लग रहा है काम करके शर्म मत कर कुछ भी बोलो ஆயுத பூஜைனா எப்படி இருக்கா தமிழ்நாடு சொல்ல ஆயுத பூஜைக்கு வீட்ல எப்படி মানে ஃபீலிங்ஸ் இருக்கா எப்படி ஆயுத பூஜை கொஞ்சம் சொல்லுங்க ஃபீலிங்ஸ் இருக்குனா ஜாஸ்தி டென்ஷன் என்னடி ரூம்லனா ஜாலியா வீட்லனா வேலை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் கம்பெனினா ஜாஸ்தி டென்ஷன் அவ்வளவுதான் ஆயுத பூஜை வெரி போரிங் ஆமா ஃபேமிலினா ஹாப்பி அக்கா சொல்லுங்க எப்படி என்ன டிஷஸ் எப்படி பிடிக்குமா அப்படி சொல்லுங்க அப்புறம் நீங்க ஆயுத பூஜை என்னென்ன பண்ணிட்டே இருக்க கம்பெனி சொல்லுங்க வணக்கம் ப்ரோ தேங்க்யூ ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிடுறது அப்புறம் என்ன சொல்ல நீ வருஷம் என்ன பண்ணிட்டே இருக்க வருஷம் இதான் எங்க கம்பெனி பாத்துக்கங்க ப்ரோ நாங்க இங்க 4 வருஷமா வேலை பாக்குறோம் இங்க வந்து வருஷம் வந்து சாமி கும்பிடுவோம் ஆயுத பூஜைக்கு வந்து பொரி சுண்டல் பொங்கல் எல்லாம் வச்சு சாமிக்கு வந்து படைப்பாங்க நாங்க இங்க எல்லாரும் வேலை பாக்குறவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டு எல்லாம் வாங்கிட்டு போவோம் நீங்களும் அதே மாதிரி உங்க கம்பெனில நீங்க வேலை பார்க்கிற கம்பெனில எல்லாம் இது பண்ண எல்லாம் சாமி கும்பிட்டு எல்லாம் நல்லா வேலை செஞ்சு நல்லா சரி ஓகே थैंक यू பாருங்க ஓகே அக்கா சொல்லுங்க கொஞ்சம் கம்பெனி என்ன பண்ணிட்டே இருக்க எப்படி பூஜை பண்ணிட்டே எப்படி என்ன விசேஷம் பண்ணி அப்படி சொல்லுங்க கொஞ்சம் பக்கத்து மைக் ஹலோ தேங்க்யூ மேடம் எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் எங்க கம்பெனியில வருஷம் நாங்க நல்லா திருவிழா மாதிரி கொண்டாடுவோம் நாங்க நல்லா பூஜை இதெல்லாம் பண்ணுவோம் நல்ல முறையா எங்க கம்பெனி நல்ல முறையா சாமி கும்பிடுவோம் 4 வருஷமா நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் எங்க ஓனர் மேல நல்லா மீண்டு வரணும் எங்களுக்கு வேலை நல்லா இருக்கணும் இனிய ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் ஓகே थैंक यू